நான் ஒரு ஈசிங் பிரச்சனையோடு பாதிக்கப்பட்டிருந்தேன். எத்தனையோ மருத்துவர்களை சந்தித்து பார்த்தபோதும் அந்த வியாதியிலிருந்து எனக்கு பூரண விடுதலை கிடைக்கல. ஆனால் பரம தகப்பன் பாஸ்டர் மூலமாக என்னுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தார். அதிலிருந்து நான் கடந்த வருடம் பிரதிஷ்டையிலிருந்து அந்த ஆராதனைக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சரீரத்தில் ஒரு ஊசி கூட போட விடாதபடி அவர் என்னை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். அதுபோல் கூட இங்கே கேட்கப்படுகிற ஒவ்வொரு சத்திய வார்த்தைகளும் மரணம் 2020 அந்த மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிட்டு ரொம்ப பயத்தோடு கூட இருந்தேன். டாக்டர்கள் இந்த நுரையெல்லாம் சுருங்கிடுது, புண்ணாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பயமாயிட்டு இனி நம்ம மறித்து விடுவோம் என்கிற எண்ணம் தான் எனக்குள்ளே இருந்தது. ஆனால் 2020 ரொம்ப மரண பயத்தோடு கூட நான் வாழ்ந்தேன். 2022க்கு அப்புறம் ஃபஸ்ட் எங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து கொஞ்சம் அந்த வார்த்தையை கேட்க கேட்க எனக்குள்ளே அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கினுச்சு. ஆனால் பரம தகப்பனுடைய இந்த இல்லத்திற்கு வந்ததுக்கப்புறம் மரண பயம் என்னை விட்டு நீங்கிட்டு மரணமே இல்லை என்கிற உள்ளம்தான் என் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்காக தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.